பசுமையான வனத்தில் அழகான மயில் வாழ்ந்து வந்தது. அவனுக்கு நீல, பச்சை, பொன்னிறம் கலந்த மின்னும் ரெக்கைகள் இருந்தன. ஒரு நாள் ஒரு சிறிய புறா அந்த வனத்திற்கு புதுசா வந்தது. அவளுக்கு இனிமையாக பாடவும் தெரிந்திருந்தது. மயில் நினைத்தான், என்னிடம் அழகு இருக்கிறது. ஆனாலும் புறாவை எல்லோரும் விரும்புகிறார்கள். அவனுக்கு தெரியாமல் ஒரு சிறிய பொறாமை இதயத்தில் முளைத்தது. ஒரு நாள் மயில் புறா என்ன செய்கிறாள் என்று தூரத்தில் இருந்து பார்க்கிறான். புறா தனது எளிய சின்ன சின்ன விஷயங்களில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதை அவன் கவனிக்கிறான். உணவு பகிர்தல், காற்றை ரசித்து பாடுதல், குளத்தில் குளித்தல். அடுத்த நாள் விலங்குகள் எல்லாம் கூடியிருந்தபோது மயில் தனது இறக்கைகளை பெரிதாக விரித்து காட்டினான். அவன் நினைத்தான், என்னை பாருங்கள், நான் தான் அழகன். புறா ஒரு இனிய பாடல் பாடினாள். வனமே அமைதியா கேட்டது. மாலை பொழுது மயில் தனியாக பயிற்சி செய்த போது அவன் இறக்கைகள் காற்றில் சிக்கி அவன் தடுமாறி விழுந்தான். சத்தத்தை கேட்டு புறா உடனே வந்தாள். அவள் எதுவும் கேட்காமல் அவனை எழுப்பி வைத்து அவன் இறக்கைகளை மெதுவாக சரி செய்தான். மயில் வெட்கத்துடன் கேட்டான், நீ ஏன் உதவினாய்? நான் உன்னிடம் பொறாமைப்பட்டேன். புறா சிரித்தாள். அது பரவாயில்லை, நீ அழகானவன், ஆனா நான் இனிமையானவள். நாம் இருவரும் சேர்ந்திருந்தால் இந்த வனம் இன்னும் அழகாகும். மயில் மனசு உருகி அவன் பொறாமைப்பட்டதுக்கு மன்னிச்சிரு என்றான். புறா மெதுவாக சொன்னாள், நான் இனிமே நண்பர்கள் என்று. அத்துடன் அவர்கள் இருவரும் சேர்ந்து வனத்தில் மற்ற விலங்குகளுக்கு மகிழ்ச்சி பரப்பத் தொடங்கினார்கள். நிதி பிறர் திறமையை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டாம். அவர் சிறந்தது போல் நம்மிடமும் தனி சிறப்பு இருக்கும். இதே போல கதைகளை கேட்க subscribe to my channel.